ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு டேஸ்டி மெனு சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி, பிரெட் ஆம்லேட். வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு போய் பார்க்கலாம். முட்டை 4 எடுத்துக்கலாம். அப்புறம் பொடியாக நறுக்கிய குடமிளகாய் 1/4 கப், பொடியாக நறுக்கிய வெங்காயம் 1/4 கப், அப்புறம் பெப்பர் பவுடர் தேவையான அளவு, அப்புறம் மிளகாய், பச்சை மிளகாய் ஒரு 3 நறுக்கியது. நம்ம இங்கே 2 மெத்தட் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் கேப்சிகம் பிரெட் ஆம்லேட். இதுக்கு நமக்கு தேவையான பிரெட் ஸ்லைஸ் 2 எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நடுவில் இருக்கிறத மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே நான் 2 பிரெட்டை வச்சு கட் பண்ணுறேன். இதே மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா கட் பண்ணிவிட்டு இதை தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு எக்கை உடைச்சி அதில் கொஞ்சம் பெப்பர், சால்ட் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணலாம். இதுக்கு நடுவில் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் தர போகிறேன். அது நல்லா டேஸ்டி அண்ட் ஃப்ளஃபி ஆம்லேட்டாக இருக்கணும்னா அதில் கொஞ்சம் மில்க்கும் 1 டேபிள் ஸ்பூன் வாட்டரும் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கிய வெங்காயம் 1/4 கப் சொன்னால அதில் கொஞ்சம் இதில் போட்டுக்கிறோம். நல்லா போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்கிட்டு, 2 நிமிஷமோ இல்லை 1 நிமிஷமோ நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் கேப்சிகமை ஆட் பண்ணுங்கள். அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் சால்ட் அண்ட் பெப்பரை ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இல்லை உப்புங்க அளவு அது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மிக்சரை நம்ம 2 இதுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம், இல்லை தவா எடுத்துக்கலாம். அதில் 1 டீஸ்பூன் ஆயில் ஆர் பட்டர் ஊற்றிக்கோங்க. அது நல்லா இதானதுக்கப்புறம் அதில் அந்த அவுட்டர் ஸ்லைஸ் பிரெட் இருக்குல்ல, நம்ம கட் பண்ணது அதை எடுத்து ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்த காய்கறியை அங்கே வச்சுக்கலாம். இது 2 இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நான் ஃபஸ்ட் பிரெட் ஸ்லைஸ்க்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் இதுக்கு பதிலாக எந்த வெஜ்ஜஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இங்கே பீட் பண்ண அந்த எக்கை ஊற்றுறோம். இது ஒரு எக். இன்னொரு எக் நீங்கள் அடித்து இன்னொரு பிரெட் ஸ்லைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா அங்கே அப்ளை பண்ணி விடலாம், கீழே போகாமல் இருக்க. அதுக்கப்புறமா ரிமைனிங் இருக்க அந்த போர்ஷன் ஆஃப் பிரெட் ஸ்லைஸை எடுத்து இதில் மேலே கொஞ்சம் அமர்த்தி விட்டு அதை ப்ளேஸ் பண்ணுங்கள். இதை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வேக வைங்க. ஏன்னா அடியில் இருக்க முட்டை கொஞ்சம் நல்லா வேகணும். ஸோ ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் நல்ல முட்டைலாம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணி மீடியம் ஹீட்டில் இதை வேக வைங்க. இது வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே கையில் பிடிச்சி திருப்பி போடுங்க. ஏன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால பிடிச்சி திருப்பி போடால் தான் நமக்கு கரெக்டாக வரும். ஸோ இது இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வந்ததுக்கப்புறமா நமக்கு பிரெட் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான சுவையான பிரெட் ஆம்லேட் அதுவும் ரெடி ஆகிடுச்சு. அதுவும் ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மெத்தட் சீஸ் பிரெட் ஆம்லேட் மெத்தட். இதுக்கு தேவை 2 முட்டை, அப்புறம் சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணி அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கிய 1/4 கப் வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம நறுக்கி வச்ச பச்சை மிளகாவையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து நாம் ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் இல்லை பட்டர் ஊற்றிக்கலாம். அது நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அடித்து வச்ச முட்டையை நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு அதை பரப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சோ நல்லா இது பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பிரெட் ஸ்லைஸை எடுத்து அந்த முட்டை இதில் நம்ம டிப் பண்ணி 2 சைடும் டிப் பண்ணி அப்புறம் ப்ளேஸ் பண்ணணும். நமக்கு பெரிய தவாவாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். உங்கள் பிரெட் சைஸை பொறுத்து நீங்கள் தவா அண்ட் பேனை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இங்கே கொஞ்சம் சின்னதாக சூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் என்னால் ஃபுல் இதை கவர் பண்ண முடியல. அப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை திருப்பி போடுங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் அது நல்லா வேகட்டும்.
அதுக்கப்புறமா திரும்பவும் அத திருப்பி போடுங்க. இது சீஸ் பிரெட் ஆம்லேட்ன்றதுனால நான் இங்க சீஸ் ஆட் பண்ண போறேன். ஸோ உங்களுக்கு இது துருவின சீஸா இருக்கலாம். அப்படி இல்லன்னா, நீங்க சீஸ் ஸ்லைஸா இருந்தாலும் ஓகே. அத இது மேல பிளேஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இத ஒரு சைடா ஃபோல்ட் பண்ணி 2 சைடும் நீங்க ஃபோல்ட் பண்ணி அத மடக்கி விடுங்க. பிரெட் ஆம்லேட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இத இப்ப கட் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்க போறேன். நடுவுல இத 2 ஸ்லைஸா கட் பண்றேன். நீங்க ஒரு நைஃப் வச்சு நல்லா ஷார்ப்பான நைஃப் வச்சு இத கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க இத கட் பண்ணி அது நடுவுல பார்த்தீங்கன்னா, எம்மியான ஒரு சீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இத நீங்க வீட்ல செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். தேங்க் யூ ஃபிரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோ பதிவுல உங்கள சந்திக்கிறேன்.